கடவுளே கடவுளே உன்கிட்ட ஒரு ஏதாச்சும் கேட்டுக்கலாம். அந்த மனசு பிள்ளை மாதிரி தங்க வேணும், நகை வேணும், கார் வேணும்னு உன்கிட்ட என்ன கேட்டோம்? ஒரு நாளைக்கு ஒரு எலி இல்ல 2 எலி அது போதும். 10 தொத்தல் அம்மா நல்ல எலி அனுப்பிடுறியா? உனக்கு கூட அவங்க சுட்டு கொண்டாட அதிகமா கிடைக்க மாட்டேங்குது, என்னன்னே தெரியல. கொஞ்சம் பார்த்து பண்ணி விடேனா? டேய் யாரா நீ என்னடா பண்ற? எழுறா, பதில சொல்றாம பின்னாடியே நைஸா போறியா? முழிக்கிற மொழியே சரியில்லையே. ஆளை பார்த்தா ஆடு திருட வந்த மாதிரி தெரியுது. ஏண்டா போன வாரம் 4 ஆட்டை காணோம், நீ என்ன திருடுனிய? அப்படி ஏதாவது பண்ணி இருந்த நீ தொலைஞ்ச. ஏன்னா காணாம போன ஆட்டை கண்டுபிடிக்கிற ஆபரேஷனை நான் கையில எடுத்துட்டேன். போன கேக்குற கேள்விக்கு பதில் சொல்லாம தப்பிச்சா போற. போ நான் ஒரு 500 ரூபாய் கையில் இருந்தா எதை வாங்கலான்னு தோணும். இதுவே அந்த நோட்டு கிழிஞ்சிருந்தா எவன் வாங்குவான்னு தோணும். இப்போ கிழிஞ்ச நோட்டு மாத்த முடியாம உட்காந்துருக்கேன்.